ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. மனித வாழ்க்கையில் பிரச்சனைகளை தடுக்க முடியாது, ஆனால் பரிகாரங்கள் மூலம் குறைக்கலாம். மனித வாழ்க்கை என்றாலே பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது, ஆனால் பிரச்சனைகளால் ஏற்படும் துன்பங்களை பரிகாரங்கள் கொண்டு நிவர்த்தி செய்ய முடியும். அந்த வகையில் இந்த பதிவில் நினைத்த காரியம் நடக்க எந்த தெய்வத்திற்கு எந்த விளக்கை ஏற்ற வேண்டும் என்று மகா பெரியவாஸ் கூறிய எளிய பரிகாரத்தை பார்க்கலாம். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்கு பெரியவா ஒரு தீபம் ஏற்ற சொல்லி இருக்கிறார். அந்த தீபத்தை எத்தனை நாட்கள் எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். இப்படி வழிபடுவதால் நினைத்த காரியம் கூடிய சீக்கிரம் நிறைவேறிவிடும். விநாயகருக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபம் மிகவும் சக்தி வாய்ந்தது. பயபக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஏற்றும் பொழுது நிச்சயமாக பலன் தரும். உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். இந்த தீபத்தை 7 நாட்கள் ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை எந்த கிழமையில் ஏற்ற ஆரம்பிக்கிறோமோ அதற்கு அடுத்த வாரம் அதே கிழமை வரை விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரியுடன் சேர்த்து ஒரு வெட்டி வேரையும் வைக்க வேண்டும். விளக்கு திரியுடன் வெட்டி வேர் சேர்ந்து ஏற்றும் இந்த தீபம் விநாயகருக்கு மிகவும் பிரீத்தியான ஒன்று. வெட்டி வேர் வாசனையான ஒன்று. இதை திரியுடன் சேர்த்து ஏற்றும் பொழுது விநாயகப் பெருமான் நாம் நினைத்த காரியங்களை உடனே நிறைவேற்றிக் கொடுப்பார். இந்த விளக்கை ஏற்றுவதற்கான முறைகள்: தினமும் காலை எழுந்து குளித்துவிட்டு விநாயகப் பெருமான் விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்லை விநாயகப் பெருமான் படம் இருந்தாலும் சரி, அதை துடைத்து சந்தன குங்குமம் இட்டு அதன் முன் இந்த விளக்கை ஏற்றி வைத்து பிரார்த்தனையை தொடங்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு விளக்கை ஏற்றலாம். ஆனால் கண்டிப்பாக திரையுடன் வெற்றி வேர் சேர்த்து ஏற்ற வேண்டும். அதே மாதிரி 7 நாட்கள் தொடர்ந்து விநாயகப் பெருமான் முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி வருவதன் மூலம் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். இது பெரியவா பக்தர்களுக்கு அடிக்கடி அறிவுறுத்திய வழிபாடு. இந்த விளக்கை ஏற்றும் பொழுது விநாயகருக்கு அருகம்புல் சாத்தினால் மிகவும் விசேஷம். இந்த நல்ல விஷயத்தை அனைவரும் பயன்படுத்தி பயனடையலாம். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.